ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சசிஸ் லைஃப் ஸ்டைல். நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிச்சா அந்த சளி சரியாகிறதுக்கு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். வீட்லேயே நம்ம ஹோம் ரெமெடி பண்ணலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கற்பூர வள்ளி இலை எடுத்திருக்கேன், துளசி எடுத்திருக்கேன், ஒரு அரை வெத்தலை போல் எடுத்திருக்கேன். சரிங்களா? சளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். நான் இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதை இப்போ நம்ம சூடு பண்ணுற தண்ணியில் போட போகிறோம். நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை போட்டுடலாம். துளசி காம்போட போட்டுடலாம். கற்பூர வள்ளியும் சும்மா இப்படி கிழிச்சு போட்டோம் அப்படின்னா அதனுடைய சாறு சட்டுன்னு இறங்கும். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்தோடனே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வாடி போயிடும். சரிங்களா? அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறினோடனே குழந்தைங்களுக்கு கொடுத்தா சளி சரியாக போயிடும். அந்த இலையுடைய கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலர் மாதிரி லைட்டாக அப்படியே இந்த இலையெல்லாம் வாடி போச்சுன்னா எந்த மாதிரி கலரில் இருக்கும் அந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஆறினதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லை நார்மலாக இருக்கவங்க கூட குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.